சர்வீஸ் சென்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. ஸோ சர்வீஸ் சென்டர் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கீபோர்டு தான். இதோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹேமாக் பிராண்டு. மேக்ஸிமம் இது யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது ஃபெமிலியரான பிராண்டு கிடையாது. பட் இது லுக் அண்ட் ஃபீல் நல்லா இருந்தது. அதே மாதிரி ரொம்ப ஸ்லீக் மாடல். இது ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டுங்கிறதுனால நான் வாங்கினேன். ஸோ இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரிவ்யூ இன் த சென்ஸ் டீட்டெயில் ரிவ்யூ கிடையாது. ஹை லெவலில் இதோட ஃபீச்சர்ஸ் என்ன, ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்ன, அதே மாதிரி வாரண்ட்டி பீரியட், எங்கே சர்வீஸ் சென்டர்ஸ், இதெல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போட்ட வீடியோக்கெல்லாம் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எக்ஸ்டர்னல் ஃபேஸில் நீங்கள் இந்த இமேஜ் பார்க்குறீங்களே, எக்ஸாக்ட்லி த சேம் இந்த இமேஜ் மாதிரி தான் இருக்கும். எக்ஸாக்ட் ப்ராடக்ட் இப்படி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். பேக்லிட் லைட் இருக்குது. மெக்கானிக்கல் கீபோர்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்னஸ் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வயர்டை டிட்டாச் பண்ணிக்கலாம். சி டைப் தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்களே பார்க்கலாம். பின்னாடி நான் காமிக்கிறேன். அதோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா கீஸுமே இருக்குது. ரொம்ப ஸ்லீக் மாடல். ஸோ பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இதோட ஃபீச்சர்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். டோட்டலாக 104 கீஸ் இருக்குது. இது ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இது ஒரு வயர்டு கீபோர்டு. பட் இந்த வயர்டு கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்காக இருக்காது. நம்ம வந்து டிட்டாச் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஏபிஎஸ் மெட்டீரியலான ஆனது. கீ ஸ்ட்ரோக்கோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா மோர் தேன் 50 மில்லியன் போட்டிருக்கிறாங்க. 21 ஆன்டி கோஸ்டிங் கீஸ் இருக்குது. வயர்டு லைட் டைப்பு 17 மோட்ஸ் ஆஃப் ரெயின்போ லைட்ஸ் இருக்குது. லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷார்ட் இன்ஜெக்ஷன். கேபிள் டிட்டாச்சபிள் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன். சி டைப் கேபிள் தான் கொடுத்துருக்குறாங்க. கேபிளோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 105 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெபிளைசர் ஆன் பிக் கீஸ், மோர் அக்யூரேட் யூசேஜ், டுவெல் பேஸ் ஃபீ, இதெல்லாம் ரெகுலராக கொடுக்குறது தான். மற்றபடி இது வந்து 1.5 மீட்டர் கேபிள் லென்த், ஏபிஎஸ் மெட்டீரியல், ரெட் ஸ்விட்சு, இதெல்லாமே வந்து ரெகுலர் இது தான். ஆக்சுவலாக எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 3000. நான் வாங்கினது 2800. ஸோ முக்கியமாக நீங்கள் இந்த கீபோர்டு வச்சுருந்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் அலைஞ்சிருப்பீங்க. எங்கே இருக்குதுன்னு தெரியாது. நீங்கள் ஈவன் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட சர்வீஸ் சென்டர் கிடையாது. ஸோ அதோட எக்ஸாக்ட் சர்வீஸ் சென்டர் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். ஸோ எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிற இந்த ஃபங்க்ஷனல் கீஸ் எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகலை இந்த சென்ஸ் பிளிங்க் ஆகிட்டே இருந்தது. இட் மீன்ஸ் வெரி சூன் அது வந்து டெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் வித்தின் அ மந்த் நான் சர்வீஸ் சென்டர் அப்ரோச் பண்ணி அங்கே நான் வந்து காமிச்சிருந்தேன். அவங்க இந்த ப்ராடக்ட்டை எவாலுவேட் பண்ணிவிட்டு புதுசாகவே ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராடக்ட் வச்சுருந்தீங்கன்னா, அதே மாதிரி இஷ்யூ ஃபேஸ் பண்ணிங்கன்னா, சர்வீஸ் சென்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. ஸோ சர்வீஸ் சென்டர் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா அப்ரோச் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட் தான், ஸ்லீக்காக இருக்கும். பட் என்னமோ தெரியல, எனக்கு வித்தின் அ மந்த்தில் எனக்கு வந்து இஷ்யூ வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்குங்க. ரியலி இன்ட்ரெஸ்டட் நீங்கள் வாங்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இன்கேஸ் இஷ்யூ இருந்துச்சுன்னா, வாரண்டி பீரியடில் இருந்துச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஸோ ரேட்டு 2800 ருபீஸ். ஏன்னா இது ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டுங்கிறதுனால கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனல் கீஸ் இருக்கிற அந்த ரோ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா பிளிங்க் ஆகிட்டுருக்கு. இட் மீன்ஸ் தட் இது வந்து டெட் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் டெட் ஆயிரும். ஸோ வித்தின் அ மந்த் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுனால நான் இமீடியட்டாக சர்வீஸ் சென்டர் அப்ரோச் பண்ணி நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இந்த கீபோர்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக. நீங்களே பாருங்கள், பேக்லைட் லைட் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. இந்த பேட்டர்னும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. 1 மந்த்தில் எனக்கு இந்த இஷ்யூ வந்ததுனால நான் சர்வீஸ் சென்டர் அப்ரோச் பண்ணி புதுசாகவே எனக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்டில் தான் அந்த சர்வீஸ் சென்டர் இருக்குது. நீங்கள் ஒரு 10 o'clock 11 o'clock மேலே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. எவாலுவேட் பண்ணிட்டு ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. கீபோர்டு நல்ல கீபோர்டு தான். பட் எனக்கு என்னமோ தெரியல, வித்தின் அ மந்த் எனக்கு இஷ்யூ வந்துருச்சு. இந்த சேம் கீபோர்டை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.